வணக்கம். இந்த மினி தையல் மிஷினில் எப்படி உடஞ்சி போன நீடிலை சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மிஷினில் இப்போது இந்த நீடில் கொஞ்சம் கட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே இந்த நீடில் யூஸ் பண்ண முடியாது. இதை நம்ம எடுத்துட்டு புதுசாக தான் ஒரு நீடில் போட்டு யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி உள்ளே இருக்க ஊசியை வெளியே எடுத்துட்டு அந்த இடத்துல புது ஊசியை இன்சர்ட் பண்ணணும். ஸ்க்ரூ நல்லா டைட்டாக இருக்குது. ஒரு காயின் வச்சு இதை நான் லூஸ் பண்ணுறேன். ஸ்க்ரூ லூஸ் ஆனதுக்கப்புறம் நீடிலை வெளியே இழுத்தோன்னா ஈஸியாக வந்துடும். இந்த மிஷின் வாங்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு ஊசி கொடுத்துருப்பாங்க. அந்த ஊசியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஊசி இல்லைன்னா வெளியே நம்ம கடையில் தையல் மிஷினுக்கான ஊசின்னு கேட்டு வாங்கிக்கலாம். இந்த ஸ்க்ரூவை ஃபுல்லாக கழட்டிட்டு இந்த லிவரை கொஞ்சம் மேலே ஏற்றி இந்த ஊசியை கரெக்டாக விடணும். அப்போ தான் கரெக்டாக செட் ஆகும், இல்லைன்னா செட் ஆகாது. ஊசி கரெக்டாக ஃபிட் ஆனதுக்கப்புறம் திரும்ப ஸ்க்ரூவை டைட் பண்ணிடணும். ஊசி கழண்டு வராத அளவுக்கு நல்லா டைட் பண்ணிக்கணும் ஸ்க்ரூவை. இன்னொரு டைம் கூட செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், நீடிலை இப்போ நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அடுத்து எப்படி நூலை லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இந்த மிஷினில் நூலை லோட் பண்ணணும்.
இதில் ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, என்னோடய மிஷினில் எப்போயுமே நூல் அறுந்து போயிட்டே இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, இந்த டென்ஷன் கண்ட்ரோலில் வந்து நூலை சுற்றாமல் மற்ற இடத்துலலாம் ஆஸ் யூஷுவல் நான் லோட் பண்ணி தைச்சு பார்த்தேன். எனக்கு வந்து நூல் அறுந்து போகாமல் கரெக்டாக வந்துச்சு. சப்போஸ் யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு, நூல் கட்டாகிற ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.